எங்களுடைய பாராளுமன்றத்திலே இந்த வரிசையிலே பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய தலைவர்களுக்கு முன்வரிசை ஆதனம் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தற்போது பாராளுமன்ற குழு தலைவர் இல்லை என்று தங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்து அவருடைய அந்த ஆசனம் தொடர்பாக ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේ යෝජනා ගරු හර්ෂණ රාජකරුණා මන්ත්‍රීතුමා. ගරු අර්ජුන අමාත්‍යතුමා ඔබතුමා පොයින්ට් එක කියන්නේ. பாராளுமன்ற நிலையில் கடலை சட்டம் 3 செக்ஷன் 3 இதில் சொல்லப்பட்டிருக்கிறது சபாநாயகரின் தத்துணுவின் பேரில் காலத்துக்கு காலம் உறுப்பினர்களுக்கு ஆசனங்கள் குறித்து ஒதுக்கப்படல் வேண்டும் என்று எங்களுடைய பாராளுமன்றத்திலே இந்த வரிசையிலே பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய தலைவர்களுக்கு முன்வரிசை ஆதனம் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தற்போது பாராளுமன்ற குழு தலைவர் இல்லை என்று தங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்து அவருடைய அந்த ஆசனம் தொடர்பாக தேங்க்யூ. ගරු හර්ෂණ රාජකරුණා මන්ත්‍රීතුමා. ගරු කතානායකතුමනි